Hi friends, welcome to APJ Birds Coimbatore. நான் உங்கள் பிரதீப். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தின்னு பார்த்தானா நம்ம காலனி செட்டப்ல லாஸ்ட் டைம் ஒரு பேர்ட் ரொம்ப சின்ன எக்கா லே பண்ணியிருந்தது. அந்த எக் எதனால அது மாதிரி லே பண்ணுதுங்கற வீடியோ தான் இந்த வாரம் ஃபுல் வீடியோ. இது நம்ம வியூவர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு ஆனந்த்ராஜ்னு சொல்லிட்டு. அவருக்கு வேண்டி தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்றோம். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம காலனி ப்ரீடிங் செட்டப்ல லாஸ்ட் வீக் எக் அப்டேட்ஸ் போட்டிருந்தோம். அந்த எக் அப்டேட்ஸ்ல நம்மளோட ஒரு பேர் ரொம்பவே சின்ன எக்கா லே பண்ணியிருந்தது. பட்ஜீஸ் நார்மலா லே பண்ற எக்கை விட ரொம்ப சின்னதா ஒரு எக் லே பண்ணியிருந்தது. அந்த எக் எதனால அது மாதிரி லே பண்ணுச்சு அப்படிங்கிற விஷயம் பத்தி இந்த டீடைல்டு வீடியோ பார்க்கலாம். இது நம்ம லாஸ்ட் வீக் எடுத்த பேர்டு அப்டேட்ஸ். ஒரே ஒரு எக் மட்டும்தான் லே பண்ணியிருந்தது, ஒரு சின்ன எக் லே பண்ணியிருந்தது. இந்த வீக் பார்த்தான்னா அது இன்னொரு எக்கும் லே பண்ணியிருக்கு. அந்த எக்கும் நான் காட்டுறேன். அந்த எக்கும் நார்மலான எக் தான். பட்ஜீஸ் நார்மலாக என்ன சைஸில் வைக்குமோ அந்த சைஸ் தான் எக் லே பண்ணியிருக்கு பாருங்கள். இது மாதிரி எதனால் வருதுன்னு கேட்டானா நம்ம பட்ஜீஸ் ரொம்ப எங்காக இருக்கும்போதே பேர் பண்ணினானா இந்த மாதிரி ரொம்ப சின்ன எக் லே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டான்னா பட்ஜீஸ்க்கு சரியான வகையில் அதுக்கு கால்சியம் இதெல்லாம் கிடைக்காததுனால இந்த ப்ராப்ளம் வரும். இது பார்த்தாட்டா என்னோடது ஒரு பக்காவான அடல்ட் பேர்டு. லாஸ்ட் ஒரு 2 கிளச் 3 கிளச்சஸில் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கிளச்சில் எல்லாம் எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. 6 எக் லே பண்ணுச்சுன்னா 5 சிக்கு வரைக்கும் நெஸ்ட் அவுட் பண்ணி நல்லா சிக்கையும் கேர் எடுத்து எல்லாமே நெஸ்ட் அவுட் பண்ணி கொடுக்கும். இந்த தடவை அதுக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி ப்ராப்ளம் வந்திருக்கு. அதனால தான் இந்த மாதிரி ஒரு எக் லே பண்ணியிருக்கு. நல்லா சிக்கை இன்குபேட் பண்ணும், சிக்குக்கு ஊட்டுறதாகட்டும் எல்லாமே நல்லா பண்ணும் இந்த பேர்டு. கேஜில் பார்த்தோன்னா எப்போவுமே கட்டில் ஃபிஷ் பவுண்ட் இருக்கும், செங்கல் இருக்கும். அதே மாதிரி ஒரு பிரான்ச்சஸ் மாதிரி வச்சு அது ஃபுல்லாகவே செம்மண் நிறச்சி வச்சுருக்கேன். ஸோ அதிலிருந்தும் சாப்பிட்டுக்கும். இது எல்லாம் வச்சும் இந்த பேர்டு எதனால் இப்படி லே பண்ணிச்சுன்னா இதுதான் காரணம். சரியாக சாப்பிடாததுனால. இந்த கட்டில் பவுண்ட் ஃபிஷ் பவுண்ட் பார்த்துட்டான்னா கணவாய் மீன் ஓடுன்னு சொல்லுவாங்க, கடல் நுரைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தோன்னா நம்ம நார்மல் பெட் ஷாப்பில் எல்லா பெட் ஷாப்லேயுமே கிடைக்கும். பீஸ் கணக்கில் வாங்கினா ரொம்ப ரேட் ஜாஸ்தி இருக்கும். அதனால் நம்ம கேஜி கணக்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சீட்ஸ் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி க்ரோசரி ஷாப்பில் கேட்டாலும் நமக்கு இந்த கட்டில் போன்ஸ் கிடைக்கும். கடல் நுரைன்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது அவங்கக்கிட்ட கேஜி கணக்கில் வாங்கி வச்சுக்கிட்டான்னா உங்களுக்கு ஒரு பேர்டு தான் இருக்குன்னு சொன்னான்னா 1 or 2 பீசஸ் பீஸ் கணக்கில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கேஜி கணக்கில் வாங்கிக்கலாம். இதில் கால்சியம் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் இது கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர்ட்ஸ் அப்படி லே பண்ணாது எக் சின்னதாக. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா செங்கல் கொடுக்கலாம், செம்மண் கொடுக்கலாம், கரையாம்புத்து மண் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தீங்கனாலும் மண்ணில் இருக்கிற மினரல்ஸ் கிடைக்கிறதுனால உங்கள் பேர்ட்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எக்ஸெல்ஸ் கொடுக்கலாம். எக்ஸெல் எப்படின்னா நார்மலாக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எக்கு யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த எம்டி செல்லு இருக்கும். அந்த செல்லை நல்லா கழுவிட்டு ஒரு நாள் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கேஜுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அது நார்மலாகவே சாப்பிட்டுக்கும். இந்த எக்ஸெல்ஸ் நார்மலாக சிக்கு இருக்கும்போது கொடுக்க வேண்டாம். ஏன்னா சப்போஸ் சிக்கு கொண்டுட்டு போய் ஊட்டிருச்சுன்னா சிக்கு இறக்கறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அது கொடுக்காதீங்க. முட்டையோட ஓட்டுலேயும் பார்த்தோன்னா கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் முட்டை ஓடும் கொடுக்கலாம். ஃபார்மில் இது மாதிரி ஒரு எக் லே பண்ணியிருக்கு. ஸோ உங்கள் ஃபார்மில் இது மாதிரி ஏதாவது எக் லே பண்ணியிருக்கா, இல்லை நீங்கள் இண்டிவிஜுவல் ப்ரீடிங் வளர்த்திட்டு இருந்தால் அதில் ஏதாவது எக் லே பண்ணியிருக்கா, என்ன எதுங்கிற ஸ்டேட்டஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். தேங்க்யூ.